அவருடைய when you communicate with God, அதான் prayer life. அதிகமா அந்த prayer life எப்படின்னா ஏதோ ஒரு 10 நிமிஷம் ஜெபம் பண்றது, 10 நிமிஷம் பைபிள் வாசிக்கிறது கிடையாது. prayer lifeனா 10 நிமிஷம் நீங்க ஜெபம் பண்ணாலும் 10 நிமிஷம் பைபிள் வாசிச்சாலும் you need to carry on with the relation, need to continue. அது அப்படியே கண்டினியூ பண்ணு. That's a start. You are starting the day by connecting with God, and you are connected till you sleep. Even in your dreams, even in your sleep, God நம்ம ஆத்மா தூங்காது, நம்முடைய ஆவி தூங்குவது கிடையாது, நம்ம சரீரம் தான் தூங்குது. அப்ப என்ன நடக்கணும், அந்த ஹோல் டே ஆண்டவர் நமக்குள்ள இருக்கும். ஆண்டவர் நமக்கு நல்ல உணர்வுகளை தருவார். எது தவறு, எது தீட்டு, எது தீட்டு இல்ல, எது அருவருப்பு, எது அருவருப்பானதல்ல, எது நல்லவர், பரிசுத்தம், எது அசுத்தம் என்ற வித்தியாசத்தை அவர் நமக்கு நம்முடைய உணர்வுகள் மூலியமாக வித்தியாசங்களை கண்டுபிடிக்க நமக்கு அப்படி வித்தியாசங்களை கண்டுபிடிக்க நமக்கு உதவி செய்யும் பொழுது அதை வேண்டிய பலத்தை உள்ள இருந்த ஆண்டவர், உள்ள இருக்கிற ஆண்டவர் கர்த்தர் நல்லவர். அதான் இயேசு ஆண்டவர் சொல்லுகிறாரு, நான் போவது நல்லது, நான் போனாதான் தேற்றல வாழ another comforter will come, you'll walk into your life. நான் போவது நல்லது அப்படின்னா என்ன சொல்றாரு ஆண்டவர், நான் உன் பக்கத்துல நின்று இருக்கிறதை காட்டிலும் உனக்குள்ளே வருவது நல்லது. இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவருடைய வாழ்க்கையில ஆண்டவர் உள்ள இல்ல, வெளியே தான். இன்னைக்கு நிறைய சபைகள்ல ஆண்டவர் உள்ள இல்ல, வெளியே தான் இருக்கிறாரு. சபையை விட்டு போகல, சபையில வெளியே நின்று இருக்கிறார். இதோ நான் வாசல்ல, நான் வசனத்துல வெளிப்பாடு சுவிசேஷத்துல பாக்குறோம் அல்லவா, 3ஆம் அதிகாரம், ஏதோ நான் வாசலான நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவனின் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் உள்ளே வந்து அவனோடு கூட போஜனம் பண்ணுவேன், அவன் என்னோடு கூட போஜனம் பண்ணுவான். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அதான் 18-19 சொல்றாரு, நான் உங்களை திக்கற்றவனாய் விடேன். யோவான் 14-18-19 உங்களிடத்தில் வருவேன் அப்படின்னா அர்த்தம், நான் ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவராக உங்களிடத்துல நான் வருவேன், உங்களிடத்துல வருவேன். இன்னும் கொஞ்ச காலத்துல உலகம் என்னை காணாது, நீங்களோ. உலகத்துக்கு அவர் யார் என்றார். உலகம் நமக்குள்ள இருந்தா நம்ம அவரை பார்க்க முடியாது. உலகம் நமக்குள்ள இருந்துச்சுன்னா அவரை நமக்குள்ள இருக்கிற ஆண்டவரை நம்மளால பார்க்க முடியாது. உலகத்தின் இச்சைகள், கண்ணின் இச்சை, மாமிசத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, அகந்தை, இருமாப்பு, கோபம், கசப்பு, வெறுப்பு, மன்னிக்க முடியாத சுவாபங்கள், ஜன்ம சுவாபங்கள், இந்த பழைய மனுஷன் உள்ள உயிரோட இருந்தானா நிச்சயம் ஆண்டவரை நம்மளால பார்க்க முடியாது. மனக்கண்களை குருடாக்கி கொண்டிருப்பான். சாத்தான் என்ன பண்ணுவான், நம்ம ஜன்ம சுவாபத்தின் மூலியமாக நம்ம மனக்கண்களை அவன் குருடாக்கி விடுகிறான். ஆண்டவருடைய மகிமையான பிரசனத்தை, ஆண்டவருடைய மகிமையான வெளிச்சத்தை, ஆண்டவருடைய மகிமையான வார்த்தையின் வெளிப்பாட்டை, ஆண்டவருடைய மகிமையான அந்த உணர்வு, ஆண்டவர் என்னோடு இருக்கிறார், ஆண்டவர் என்னோடு பேசுகிறார் என்று ஆண்டவரிடத்துல கேட்கிற காதுகளை அவன் செவிடாய் மாற்றுவான். இன்னும் கொஞ்ச காலத்திலே உலகம் என்னை காணாது. நல்லா தெரிஞ்சுங்க, நமக்குள்ள உலகம் எதுனா நம்ம ஆண்டவரை பார்க்க முடியாது, ஆண்டவரை ருசி பார்க்க முடியாது. ஆண்டவர் பரலோகத்துல இருக்கிற எல்லா நன்மைகளையும், ஆண்டவருடைய நன்மைகளை, பரலோகம்னா ஆண்டவர் தான், பரலோகம் தான் ஆண்டவர். தேவராஜ்யத்தின் ஸ்லாக்கியங்களையும், தேவராஜ்யத்தின் அதிகாரத்தையும், தேவராஜ்யம் நமக்கு கொடுக்கப்பட்ட ஸ்தானத்தையும் நம்ம அபியாசிக்க முடியாது, பயன்படுத்த முடியாது. We will be such an ignorant, foolish after knowing all. The problem is that sometimes we don't even understand who we are. இன்னைக்கு பாத்தீங்களா, கிறிஸ்தவர்கள் எப்போதும் அழுது கொண்டிருப்பது, எப்போதும் கவலைப்பட்டு கொண்டிருப்பது, நாளைக்கு என்ன நடக்குதுன்னு ஒரு சில கிறிஸ்தவர்களுக்கு பயம். கொரோனா வந்தோடனே ஒரே பயம் கிறிஸ்தவர்களுக்கு, ஐயோ எங்களுக்கு வந்துருமோ, எங்களுக்கு வந்துருமோ. Why? Because they don't see Jesus living in them. I don't. If Jesus is living in you, he is in your blood, he is in your bone, he is in your nerve, he is in your every cell carries the presence of Jesus. கர்த்தர் நல்லவர், ஒரு கிருபை. ஜான் ஜி லேக் என்ற ஒரு தேவ மனுஷன், அப்பொழுது ஒரு பெரிய பிளேக் அவுட் பிரேக் ஆச்சு அவர் இருந்த காலகட்டத்துல. அப்போ எல்லாரும் மரித்து கொண்டிருந்தார்கள். அப்ப ஜான் ஜி லேக் மாத்திரம் எந்த ஒரு முகக்கவசம் போடாமல், எந்த ஒரு தடுப்பூசி போடாமல் அவர் போய் அந்த ஜனங்களுக்காக ஜெபிக்க ஆரம்பிச்சார், ஹீலிங்காக. அவர் கர்த்தர் அவர் ஹீலிங்ல பயன்படுத்தி அவர் கை வைத்து ஜெபிக்கும் பொழுது அநேக சுகமாகினார். அந்த அவுட் பிரேக் ஆஃப் வெரி டேஞ்சரஸ் பிளேக், இட் வாஸ் a killer plague. அப்ப அங்க இருந்த டாக்டர்ஸ் எல்லாம் சொன்னாங்களா, ஐயா நீங்க இவ்வளவு கொடூரமான இந்த கொரோனா போல வச்சுங்களேன், கொரோனா போல கொடுமையான ஒரு வியாதியில நீ பண்றீங்களா, உங்களுக்கு எதனா வந்தா என்ன பண்ணுவீங்க? அப்பதான் சொல்றேன், என்னிடத்த வராதுப்பா, ஆண்டவர் எனக்குள்ள இருக்கிறாருன்னா. அப்ப அவருடைய the audacity of faith, வைராக்கியம், அந்த ஒரு விசுவாச வைராக்கியம் எந்த அளவுனா அவர் சொல்றாரு, நீங்க வேணா டெஸ்ட் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டுனா அவருடைய உமிழ் நீரை, அதாவது நம்ம எச்சல் அவர் சொல்றாரு, இந்த உமிழ் நீரை நீங்க டெஸ்ட் பண்ணுங்க. அப்ப என்ன பண்ணாங்களா, அந்த மைக்ரோஸ்கோப் அடியில அவருடைய உமிழ் நீரை வச்சு மற்ற, அதாவது இந்த வியாதிகளே அந்த கிருமிகளை எடுத்து அந்த உமிழ் நீர்ல அந்த கிருமிகளை போட்டாரு. The moment
the bacteria got in touch. அந்த உமிழ்நீர்ல அந்த பாக்டீரியா வந்து அது படும் பொழுது அந்த பாக்டீரியால இருக்கிற அந்த ஜீவன் மரிக்க ஆரம்பிச்சு. those live bacterial destructive cells started dying. Destructive bacteria started dying. அந்த உமிழ்நீர்ல கலக்கும் பொழுது when they mingled it with this spit, immediately death occurred to those bacteria. உடனே டாக்டர்கள் பார்த்து ஆச்சரியப்பட்டார்கள். நமக்கு மைக்ரோஸ்கோப் தேவையில்லை, நமக்கு ப்ரூஃப் தேவையில்லை, நமக்கு விசுவாசம் போதும். கர்த்தர் நல்லவர். That is the kind of people we are. The problem is we don't know who we are. That's a problem. That's why we don't change. நம்ம யார் என்று நம்ம அறியாத இருக்கிறதுனால தான் நாம் மாறுவதற்கு நாம் ஒப்பு கொடுப்பதில்லை. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை. ஒரு சில மிருகங்கள்லாம் பாத்தீங்கன்னா அது கழுத்தை மேல தூக்கவே முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் த பிக், அது கழுத்து மேல தூக்கி வானத்தை பார்க்க முடியாது. எப்பொழுதும் தலை கீழே கொண்டே இருக்கும். அதுக்கு தெரிந்ததெல்லாம் அந்த குப்பைகள், அந்த மேடுகள், அதுதான் அதுக்கு ரொம்ப ப்ரெஷஸா தெரியுமா. ஆனா அது எப்போ சாகடிக்கும்படி அதை கையை கட்டி மேல தலை கீழே அது வானத்தை பார்த்து இவ்வளவு அழகான ஒரு இடம் இருக்கா, இவ்வளவு அருமையான ஒரு ஸ்லாக்கியங்கள்லாம் இருக்கா, நான் அறியாமலே என்று அது ரொம்ப வேதனை. இன்னைக்கு நிறைய விசுவாசிகளும் சரி, ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத ஜனங்களும் சரி, ஆண்டவரை பேரளவுல அறிந்திருக்கிறோம் சரி, மரிக்கும் பொழுதுதான் ஐயோ நம்ம இதெல்லாம் இழந்துட்டோமே என்று வேதனை. ஒரு சிலர் மரித்த பின்புதான் நரகத்திலே போகும் பொழுது அங்குதான் அவங்க யோசிக்க, ஐயோ ஆண்டவர் இவ்வளவு நல்ல தேவனை நம்ம விட்டுட்டோமே என்று. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்று. அதான் ஆண்டவர் சொல்றாரு. நான் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த ஜான்ஜி லேக் உள்ள ஆவியானவர், அதே ஜான்ஜி லேக் சாதாரண மனுஷன் தான். அதுலதான் இயேசு ஆண்டவருடைய வாழ்க்கையில பார்க்கும்போது அவர் மாமிசத்துல இருந்தா கூட பிதாவானவர் அவருக்குள் வாசம் செய்தார். பிதாவின் பசுத்த ஆவியானவர்னால அவர் அபிஷேகம் பண்ணப்பட்டிருந்தார். கர்த்தர் நல்லவர். அதனால இயேசு ஆண்டவர் எதை தொட்டாலும் 5 அப்பம் 2 மீன் அவர் கையில கொடுக்குறாங்க, அது பல மடங்கு பெருகுகிறது. குஷ்டரோகியை தொடுகிறார், குஷ்டரோகி சுத்தமாகும். The overflow of God's power was immense. It started overflowing through his pores. தேவனுடைய வல்லமை அவருடைய ஸ்கின்ல இருக்கிற அந்த சின்ன சின்ன போர்ஸ் இல்லையா, தமிழ்ல எப்படி சொல்லுவாங்கன்னு தெரியல, அது வழியாக இப்ப வேர்வை எப்படி நம்ம கையில வேர்க்குது, வேர்வை எப்படி வருது உடம்புக்குள்ள இருந்து வருது, இந்த சின்ன சின்ன துவாரங்கள்ல இருந்து வேர்வை வருது இல்லையா, வேர்வை துவாரங்கள். அந்த மாதிரி கர்த்தருடைய வல்லமை, the Lord's power was leaking. I would say not leaking, but அல்லாஹ் தேவனுடைய வார்த்தையில எப்படியா போடப்பட்டிருக்கு. When Jesus was ministering, the Bible says the power of God was present to heal and to deliver people. அது தேவனுடைய வல்லமை அவருடைய சரீரத்தின் மூலமா வெளிப்பட்டது. அதான் கையை வைத்து ஜெபிக்கும் பொழுது, கைகளை உயர்த்தி ஜெபிக்கும் பொழுது உமிழ்நீரை முழிந்து அந்த உமிழ்நீர்ல களிமண்ல ஒன்னு செய்து கண்ணில் வைக்கிறார். So the power of God was just coming out from the issues of his body. It was so prevalent. It was manifesting. காரணம் என்ன தெரியுமா? Relationship with the Father. You need to overflow in your relationship with communication has to be to the fullest. கர்த்தர் நல்லவர். ஏதோ ஒரு 5 மணிக்கு ஜெபம் பண்ணோம், 4 மணிக்கு ஜெபம் பண்ணோம், அதோட மூட்டை கட்டிட்டு நம்ம வேலையை பார்க்கலாம் அப்படின்னு போனீங்கன்னா probably the power of God will be there. ஆண்டவர் இருப்பது. ஆனா அந்த கண்டினியூவல், அதுக்கப்புறம் கவலைப்படுறது, அப்புறம் துக்கப்படுறது, அப்புறம் கோபப்படுறது, கசப்பு, இப்படிதான் நம்ம வாழ்க்கை போயிட்டு இருக்கு. மறுபடியும் 5 மணிக்கு எழுந்து ஜெபம் பண்றோம், அதுக்கப்புறம் மறுபடியும் பழைய காரியம். சோ ஒரு மாற்றம் இல்லாம போய் கொண்டிருந்தால், மாற்றம் தான் நம்ம வாழ்க்கையில தேவ மகிமையை காணும்படியாக கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்று. Change. We need to change. அதான் தேவ வசனத்தை அப்படியே போறோம். மகிமையின் மேல் மகிமை, பலத்தின் மேல் பலம். From one glory to another glory. From strength to strength. We need to keep on changing. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை. அப்ப ஆண்டவர் பார்த்தாரு, இந்த ஜனங்க மாறணும்னா நானே அவர்களுக்குள்ள வந்துடுறேன்னு சொல்லிட்டு, இப்போ ஆண்டவர் எந்த ஆலயத்திலையும் மனுஷ கழிகளால் செய்யப்பட்ட ஆலயக்குள் தேவன் இல்லை. இப்போ ஆண்டவர் எங்க இருக்கிறாரு? நமக்குள் வாசம் செய்கிறார். கர்த்தர் நல்லவர். அப்ப நமக்குள்ள வாசம் செய்கிற ஆண்டவரை எந்த அளவு நம்ம கனப்பட்டு, சபைக்குள்ள போனா செருப்பு ஊத்துட்டு போறோம், ஒரு சபைக்குள்ள போனோம்னா போனை ஆஃப் பண்ணிடுறோம், ஒரு சபைக்குள்ள போனா ஆண்டவருக்கு மரியாதை கொடுக்குறோம், ஏஞ்சி நிற்கிறோம், ஆராதிக்கிறோம், ஒரு சபைக்குள்ள போனா ஆண்டவரை கனத்தோட நம்ம ட்ரீட் பண்ணோம். அப்போ ஆண்டவரே உனக்குள்ள இருக்கும் பொழுது உன்னுடைய 24 hours a journey or 24 hours the day that you spend with the Lord, will you honor God? Will you revere God? Will you honor him? Will you give him first preference? Will you see that he is not disturbed? Will you please him in all your ways? உன்னுடைய வழிகள் எல்லாம் அவரை பிரியப்படுத்தும்படி உன் வாழ்க்கையை ஒப்பு கொடுக்குறியா? கர்த்தர் நல்லவர், ஒரு கிருபை என்றும் உள்ளது. அப்ப நம்ம வாழ்க்கையில ஒரு மாற்றம் தேவை. மாற்றம் இல்லாம தேவ மகிமையை பார்க்க முடியாது. மாற்றங்கள் இல்லாம நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவரை நம்மளால தரிசிக்க. அதை சொல்ற, உலகம் என்னை காணாது. ஆண்டவர் சொல்ற, உலகம் என்ன பார்க்காதுப்பா, உலகமும் பார்க்காது. உலகத்துல ஜனங்களுக்கு தெரியாது ஆண்டவர் தான் யாரு. ஏன்னா அவர்கள் ஆண்டவர் எங்க இருக்கிறான்னு கேட்பாங்க. ஆனா நமக்கு தெரியும் ஆண்டவர் நமக்குள் இருக்கிறார். எங்கே 2-3 பேர் என் நாமத்தினால் கூடுகிறார்களோ, அது ஜூம் மீட்டிங்கா இருக்கலாம், இல்ல ஒரு பில்டிங் கீழே இருக்கலாம், இல்ல ஒரு குடிசை வீடா இருக்கலாம், இல்ல ஒரு ரோட்டு இடமா இருக்கலாம், இல்ல ஒரு பீச்சா இருக்கலாம். எங்க வேணாலும் நம்ம இயேசு நாமத்துல கூடும் பொழுது, சர்ச்னா எக்லீசியஸ், அது அப்படின்னா என்னதான்
கோயனோனியான்னு கிரீக்ல அப்படின்னா ஃபெலோஷிப். ரைட் நவ we are fellowshipping. நிறைய பேர் என்ன சொல்றாங்க, ஒரு லைவா வரணும், அதெல்லாம் நல்ல விஷயம் தான். But God chooses. God has His own ways. You cannot question God. You cannot put Him in a box. As long as God speaks to you, as long as God comes to you, as long as God moves you, as long as God touches you and heals you, நல்ல ஒரு கிருபை. இந்த ஆன்லைன் fellowship was really a great blessing for many people. We are continually fellowshipping with one another and also with God. We are breaking bread. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல நான் வாசிக்கும் பொழுது ஆண்டவர் என்ன எங்கூட பேசணும். ஆண்டவர் சொன்னா, டெய்லி யூ நீட் டு பிரேக் பிரெட் டெய்லி, யூ நீட் டு ப்ரே டெய்லி அப்படின்னு. கால் யுவர் பீப்புள் அண்ட் ஸ்பெண்ட் டைம். நான் அப்ப ஆண்டவர் கிட்ட சொன்ன, ஆண்டவரே சாதாரண சண்டே ஃபெலோஷிப்புக்கே ஜனங்க லேட்டா வராங்க, யோசிச்சு வராங்க. நான் எப்படி டெய்லி ஃபெலோஷிப், எப்படி டெய்லி உங்களை ப்ரேயர். அப்பெல்லாம் எனக்கு ஆன்லைன் அந்த கொரோனாக்கு முன்பாக ஆண்டவர் பேசின காரியம் 2019, end of 2019, start of 2020. அப்ப நான் கேட்டேன், எப்படி ஆண்டவரே நான் இது சாத்தியம் இல்ல ஆண்டவரே? ஏன்னா தாம்பரத்துல இருக்கிறவங்க ஆவடிக்கு வர முடியாது, ஆவடியில இருக்கவங்க தாம்பரத்துல 45 kilometers away. How was it possible, Lord, to meet with them and pray with on a regular basis? But I was a fool, because when God spoke to me, God knew that He's going to establish a online fellowship, and God wanted me to have regular prayer. எனக்கு தெரியல அது, ஏன்னா நமக்கு ஒண்ணுமே தெரியாது இல்லையா, நமக்கு என்ன நம்ம பார்க்கிறோமோ உணர்றோமோ. Sometimes very difficult for a natural man to digest spiritual. ஆண்டவர் சொன்னாருன்னா, அதுல சொல்றாருன்னா கண்டிப்பா அது நடக்கும். அது எப்படி நடக்கும் நமக்கு தெரியாது, ஆனா செய்யும். நான் சொல்றேன், என்ன ஆண்டவரே நீங்க சொல்றது உண்மைதான், how is it practical? இது எப்படி practical ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு நான் அமைதியா இருந்துட்டேன். அப்புறம் தான் அந்த கொரோனா வந்துச்சு, அதுக்கப்புறம் அந்த ஆன்லைன். I am new to online, to YouTube. I'm new to all these media because I don't want to appear in any media. I want to be away. I want to stay aloof. I never wanted to come out and show my face. I would like to be hidden. I don't want to come out. But I never wanted to be public. I never want anybody to know me. I want to be hidden. அதனால எனக்கு எந்த ஒரு I was not willing to come out. But God brought me out. God said, it's time you show up. அதுக்கப்புறம் தான் அந்த வீடியோஸ் போடுறது மற்றும் மெசேஜஸ் எல்லாம் யூடியூப்ல போட, அப்பதான் அக்கௌண்ட்ஸ் ஓபன் பண்ணி 2009 20ல தான் 20 to 21 இப்பதான் நாங்க ஓபன் பண்ணலாம். I'm not interested. We are not interested. கர்த்தர் நல்லவர், ஒரு கிருபை என்றும் உள்ளது. But God brought us out. அதுக்கப்புறம் 2020ல ஆன்லைன் ஃபெலோஷிப் ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் ஆண்டவர் மற்ற தேசங்கள்ல இருந்து அநேகரை ஆண்டவர் அழைத்து வந்தார். இதெல்லாம் மிரக்கல் தான். I never went after anything. It all came. எப்படி நடந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியல. இது ஒரு பெரிய ஒரு அற்புதம், ஒரு மிரக்கல் தான் சொல்லுங்க. ஆண்டவர் சொன்னார். இப்ப அவர் சொன்ன காரியத்தை இப்ப கடந்த ஒரு சில மாதங்களாக அந்த ஃபுல்ஃபில்மெண்ட்டை நான் பார்க்கிறேன். எவ்ரிடே we have prayer, everyday we have break bread, almost every day. அதனால it's been a great blessing for many people, especially old people who cannot come to church. சபைக்கு வர முடியாம ஒவ்வொரு நாளும் அதனால வசனத்தை கேட்க முடியாம தவித்து கொண்டிருக்கிற வியாதியில இருக்கிற ஜனங்கள், அது பெரிய ஆசீர்வாதமாய் இருக்குது. So the Lord wants to see another acts of the apostle. Probably why can't we start it? Why can't we be the pioneers? Of course there are many other churches who are doing it. We are glad and happy. நம்மளும் செய்வோம். Revival will start breaking forth. கர்த்தர் நல்லவர், ஒரு கிருபை. The more you break bread, God will start breaking souls, hearts. Lives will be mended. Lives will be delivered. Lives will be united with Christ. கர்த்தர் நல்லவர், ஒரு கிருபை என்றும். அதனாலதான் நாங்க ஒவ்வொரு நாளும் I said, Lord, how many messages should I give in a week? Sunday I have to preach 7 o'clock, 7:30 to 9:30. Most of the time I don't preach the same message that I preach. Again 10 மணிக்கு ஒரு சர்வீஸ், அப்புறம் ஈவினிங் 6:30க்கு ஒரு சர்வீஸ், மண்டே மார்னிங் 5 மணிக்கு இன்டர்நேஷனல் சர்வீஸ், அவங்களுக்கு 5 o'clock சர்வீஸ், அப்புறம் மண்டே மார்னிங் வந்து ஒரு சர்வீஸ், டியூஸ்டே ஒரு சர்வீஸ் ஈவினிங், வெனஸ்டே ஒரு சர்வீஸ். கர்த்தர் நல்லவர். I thought, okay, Thursday we'll have only prayer and usage. Friday we have fasting and prayer, night prayer. Again Saturday we take a break. Again Sunday we come. So in a week I'm preaching about so many messages. I ஆண்டவர் கிட்ட கேட்டேன், Lord, இவ்வளவு மெசேஜஸ் நான் பேசுறேன் ஆண்டவரே, will I be exhausted? அப்ப ஆண்டவர் சொன்னாரு, even if you live for 1,000,000 years and if you keep preaching, you will never be exhausted. The Bible cannot be exhausted. You cannot exhaust the Bible. You cannot exhaust the word of God. ஆண்டவருடைய வார்த்தையில வந்து அளவில்லாத அளவு, கடலை காட்டிலும் ஆழமானது, வானத்தையும் பூமியும் எவ்வளவு தூரம் இருக்கிறதோ அவ்வளமாக கர்த்தருடைய எண்ணங்கள். அப்படின்னா கர்த்தருடைய வார்த்தையில இருக்கிற ஆழங்கள் அவ்வளவு ஆழம். இந்த ஆழங்களுக்கு குறைவு என்பதே இல்லை. If I travel to space, if I travel to Pluto or some planet, it takes millions of years to reach there. My lifetime is not enough. அப்ப ஆண்டவர் சொன்னாரு, நீ எடுத்து கொடுத்துட்டே இருப்பா, வந்துகிட்டே இருப்பா. You will never preach the same message. Probably I emphasize on this again and again, but it will be new every morning. அவருடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது. It is always fresh. கர்த்தர் நல்லவர், ஒரு கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் நல்லவர், ஒரு கிருபை. So
what kind of communication are we having? Why are we not changing? ஏன் நம்மளுடைய பழைய சுவாபங்கள் நம்ம பழைய சுவாபங்களை விட்டு வெளியே வர முடியும்? கர்த்தர் நல்லவர். இந்த ஒரே ஒரு காரியத்தை சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்று. புதிய திராட்சை புதிய துருத்தி, பழைய திராட்சை பழைய துருத்தி. கர்த்தர் நல்லவர். அதை குறித்து மத்தேயு லூக்கால பார்த்தோம், மத்தேயுலயும் பார்த்தோம். மத்தேயு 9ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல 16ல இருந்து நம்ம பார்க்கிறோம். ஒருவன் கொடி துண்டை பழைய வஸ்திரத்தோடு இணைக்க மாட்டான், இணைத்தால் அதனோடு இணைத்த துண்டு வஸ்திரத்தை அதிகமாய் கிழித்து பீறலும் அதிகமாகும். இன்னைக்கு நம்ம உள்ள இருக்கிற அந்த பழைய துண்டு, சில துண்டுங்கள்லாம் அப்படியே இருக்குது, பழைய துண்டெல்லாம் அப்படியே இருக்குது. கர்த்தர் நல்லவர். அப்கோர்ஸ் பழைய துண்டு என்றால் புதிய துண்டை ஆங்கிலத்தில் நான் வாசிக்கிறேன். To have more understanding on it. No man putteth a piece of new cloth unto an old garment. பழைய வஸ்திரத்துல புதிய துண்டை என்ன பண்ண மாட்டாங்களா, போட்டு தைக்க மாட்டாங்களாம். பழைய வஸ்திரம் ஏற்கனவே நொந்து போயிருக்குது, அதுல புதிய துண்டை போட்டு தைச்சிங்கன்னா அது பழைய வஸ்திரம் கிழிந்து விடும், கிழிக்கும், பீறலும் அதிகரிக்கும். இன்னைக்கு நம்முடைய ஆத்துமாவுல ஆண்டவர் கொடுக்கிற புதிய சத்தியங்கள், ஆண்டவர் கொடுக்கிற புதிய காரியங்களை நம்ம பழைய காரியத்தோடு இணைக்க கூடாது. அப்படி இணைக்கணும்னு நினைச்சீங்கன்னா அது கீறலையும் பீறலையும் உண்டாக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இட் brings more pain, it brings more guilt, it brings more agony in our life. அதனால அதுக்கு ஒரு உதாரணம் உவமை கொடுக்கிறாரு. புது திராட்சை ரசத்தை பழுத்த துவாரத்தில், அந்த பழைய துவாரத்தில் வார்த்து வைக்கிறது இல்லை. பழைய அந்த காலத்துல பாத்தீங்கன்னா கோட் ஸ்கின், அப்படி அதுலதான் நம்ம திராட்சை ரசத்தை ஊத்தி வைக்கணும். அப்ப சொல்றாரு புதிய துருத்தி, துவாரம் சொல்லிட்டேன், புதிய துருத்தியில தான் புதிய ரசத்தை ஊத்துவாங்களாம். பழைய துருத்தியில புது ரசத்தை ஊத்த மாட்டாங்களாம். அப்படி ஊத்தினா என்ன ஆகும்னா, புதிய ரசத்தை பழைய துருத்தியில் வார்த்து வைக்கிறது இல்லை, வார்த்து வைத்தால் அப்படின்னா, ஒருவேளை பழைய ரசத்தை புதிய துருத்தியில போனா துருத்திகள் கிழிந்து போகும், ரசமும் சிந்தி போகும், துருத்திகள் கெட்டு போகும். இன்னைக்கு நிறைய தடவை நம்முடைய வாழ்க்கையில சில காரியங்கள் நமக்கு முன்னேற்றம் இல்லாம இருப்பதற்கு காரணம் என்னவென்றால், சில காரியங்கள் கிழிந்து போகிறது முழுமை பெறுவதற்கு முன்பாக, சிந்தி போகிறது. அப்படின்னா அர்த்தம். கர்த்தர் நல்லவர். கடவுள் எனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை என் கையில கொடுக்குறாரு. ஃபார் எக்ஸாம்பிள் இப்படி எடுத்துக்கலாமே, லெட்ஸ் பிக்சர் திஸ். உங்க கையில ஒரு கிளாஸ் இருக்கு, ஒருத்தவங்க உங்களுக்கு ஜூஸ் கொடுக்குறாங்க. ஆனா உங்க கை ஆடுங்கிறமா, ஆடும் பொழுது அந்த கிளாஸ்ல இருக்கிற எல்லா ஜூஸும் கீழே போயிடுது. கொஞ்சம் ஏதோ ஒரு 2-3 டிராப் ஒட்டி நீங்க டேஸ்ட் பண்றீங்க. இல்ல ஒரு கார்ல போயிட்டு இருக்கீங்க, இல்ல ட்ரெயின்ல போயிட்டு இருக்கீங்க, பயங்கரமா அந்த ட்ரெயின் அல்லது ஒரு ட்ரக்லயோ லாரியில போயிட்டு இருக்கீங்க, பயங்கரமா ஆடுது, நிறைய கல்லான பகுதி. அப்போ உங்க கையில ஒரு கிளாஸ், அதுல ஜூஸ் இருக்கு. அதை குடிக்க முயற்சி பண்ணும்போது என்ன ஆகும், கடன்னு ஆடும். இட் கோஸ் அவுட் ஆஃப் கண்ட்ரோல். அப்ப என்ன ஆகும், உள்ள இருக்கிறதெல்லாம் சிந்தி போகுது. அப்படிதான் இன்னைக்கு தேவ ஜனங்கள் ஆண்டவருக்கிற முழுமையான ஆசீர்வாதத்தை அப்பியாசிக்காம, அனுபவிக்காம, ஏதோ இது போன ஒரு சில காரியத்தை எடுக்கிறவர்களாய், அனுபவிக்கிறவர்களாய் இன்னைக்கு இருப்பதற்கு காரணம் ஆண்டவர் அல்ல, பழைய சுவாபம். இந்த பழைய சுவாபம் என்ன பண்ணணும்னா, ஆண்டவர் கொடுக்கிற அந்த ஆசீர்வாதத்தை நிறைவா கொடுப்பாரு. ஆனா அந்த நிறைவை அந்த பழைய சுவாபம் என்ன பண்ணணும்னா, அது சிந்தனா அனாவசியமா அது நீங்க உங்க வாய்க்கு வரதுக்கு பதிலா அது இங்கேயும் மேலேயும் கீழேயும் சிந்தி கடைசியில இருக்கிற ஏதோ கொஞ்சம் இதை குடிக்கிறோம் பாத்தீங்களா, அதை தான் நம்ம சொல்றோம். ஆண்டவர் கிருபையா செய்யறாரு பிரதர், கடைசி நேரத்துல பண்ணாரு பிரதர், ஐயோ பண்ணாரு பிரதர், நான் எதிர்பார்த்தேன் எப்படியோ பண்ணிட்டாரு பிரதர் அப்படின்னு ஏதோ கடைசியா அந்த கப்புல இருக்கிற கொஞ்சத்தை நம்ம குடிக்கும் போது அதுவே நமக்கு சந்தோஷமா இருக்கு. இன்னும் நிறைவாய் நிரம்பி வழிகிற கப்பு நிரம்பி எந்த ஒரு சிந்துதல் இல்லாமல், சிந்தி போகாமல், கெட்டு போகாமல், அல்லது அது உனக்கு சேர வேண்டியது வேற இடத்துல சிந்தாம, நஷ்டமாகாம, முழுமையா நீ தேவனுடைய வாக்கு தத்தங்களையும் தேவன் கொடுக்கிற ஆரோக்கியத்தையும் சந்தோஷத்தையும் சமாதானம் முழுமையாய் பருகினால் உன் ஆத்துமா எவ்வளவு களி கூடும். நல்லவர். ஒண்ணு சிந்தி போது, அடுத்தது என்ன ஆகுதுன்னா, நல்லவர் ஒரு கிருபை என்றும் உள்ளது. ரசம் சிந்தி போகும், முதல்ல சிந்தி போயிடுதான். அப்படின்னா அர்த்தம், எனக்கு சேர வேண்டிய காரியம் எனக்கு ஒழுங்கா சேர மாட்டேன். ஆனா சேருது, ஆனா ஏதோ அறக்குறையா அப்படி எல்லாம் சிந்திட்டு ஏதோ கொஞ்சம் சம்திங் ஐ எம் ஏபிள் டு என்ஜாய் சம் கிரேஸ், சம் பீஸ், சம் some blessings அப்படின்னு நம்ம துருத்தி. அடுத்தது நம்ம துருத்திகள் கெட்டும் போகும். கர்த்தர் நல்லவர். கெட்டு போகனா you cannot use it again. you cannot கெட்டு போவது என்றால் spoiled. கர்த்தர் நல்லவர். ஒரு சாப்பாடு எப்படி பூர்ணம் புத்து போகிறதோ சாப்பிட முடியாது, நாற்றம் அடிக்க ஆரம்பிக்கும், கெட்டு போகும். உங்களுக்கு எல்லாம் தெரியும், இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவர் சொன்னாரு, நான் உங்களுக்கு மன்னாவை வானத்திலிருந்து தருகிறேன், பொழிய செய்வேன், இந்த நேரத்துக்குள்ள நீங்க போய் என்ன பண்ணணும், மன்னாவை பொறுக்கி கொள்ளணும், ஏன்னா வெயில் வரும்பொழுது அது என்ன ஆகும், உருகிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்றாரு, அந்த மன்னாவை
நீங்க என்ன பண்ணுங்க, அன்னைக்கு வேண்டிய மண்ணாவை மாத்திரம் பொறுக்குங்க, அதிகமா பொறுக்காதீங்க அப்படின்றார். ஒரு சிலர் என்ன பண்றாங்க, பயத்தினால அதிகமா மண்ணா வச்சுறாங்க. நாளைக்கு திருப்பி நம்ம போய் நம்ம எடுக்கணும் அவசியம் இல்லை, பிகாஸ் ஆஃப் லேசினஸ். ஆனா என்ன பண்றாங்க, மண்ணா இருக்கு ஆனா அதிகம், ஆனா மறுநாள் ஆகும் பொழுது அந்த மண்ணாவிலிருந்து புழுக்கள் வந்தது, கெட்டு போயிடுது அந்த மண்ணா. அந்த மாதிரி ஆண்டவர் கொடுக்கிற ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை நாம் அபியாசிக்க, நீங்க அபியாசிக்கலன்னா புழுக்கள் வந்து அது தின்று விடும். அப்படின்னா என்ன சொன்னா, கர்த்தர் வார்த்தை வந்து விதைப்பார் இருதயத்துல, அந்த இருதயம் அந்த வார்த்தையை ஏற்றுக்கொண்டு அதுல பலன் கொடுத்த வார்த்தை, ஒருவேளை விதைக்கப்பட்ட வார்த்தையை நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் ஆகாயத்தின் பட்சிகள் வந்து அந்த வார்த்தையை பட்சித்து போடும். அப்படின்னா என்ன சொன்னா, பழைய சுவாபம் நமக்குள்ள இருந்துச்சுன்னா, என்னதான் ஆண்டவர் நன்மைகளை நம்ம மேல ஊற்றினாலும், நன்மையான காரியங்களை ஆண்டவர் செய்தாலும், அந்த பழைய சுவாபம் என்ன பண்ணோம்னா ஆண்டவர் கொடுக்கிற காரியத்தை கெடுத்து போட்டு, இட் இஸ் ஃப்ரம் காட், இட் இஸ் a blessing from God, but because your character, because you are not willing to change, because you are so stubborn, because you are so bitter, because you are so filled with unbelief, அவிசுவாசத்துல நிரம்பி இருக்கிறதுனால எப்ப பார்த்தாலும் ஐயோ இது நடக்கும், ஐயோ அது நடக்கும், எங்களுக்கு வந்து எங்க பிள்ளைக்கு என்ன பண்ணுவேன், என் பிள்ளைய நான் எப்படி கல்யாணம் பண்ணுவேன், எனக்கு வீடு இல்லாம இருக்கிறோம், ஐயோ நாங்க என்ன பண்ணுவோம், இவ்வளவு கடன் இருக்கு, அவ்வளவு, இப்படியே கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறவர்களுக்கு எப்படி ஆண்டவர் ஆசீர்வாதத்தை அவங்களுக்குள்ள அவர் ஊற்றினாலும் அவர்களால் அதை அபியாசிக்க முடியாது. ஏன்னா அந்த ஆசீர்வாதம் வந்தா கூட அந்த ஆசீர்வாதத்தை அந்த பழைய துருத்தி கெடுத்து போட்டுரும். அப்படின்னா ஆண்டவர் கையில கொடுத்தா கூட, அவர் கொடுக்கும் பொழுது ரொம்ப நல்ல விஷயத்த கையில கொடுத்தா கூட அவங்க கையில தீட்டு இருக்கிறதுனால, அது தீட்டாகி அந்த பழைய சுவாபங்கள் இருக்கிறதுனால எதெல்லாம் அவங்க கையில படுகிறதோ அவைகள்லாம் தீட்டாய் மாறும். சொல்றது புரியுதா இல்லையா? We need to understand it in a proper, இதை மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணக்கூடாது. You need to understand it proper. அதனாலதான் ஆண்டவருடைய ரத்தத்தை நமக்கு சிந்தி இருக்கிற, அந்த ரத்தத்தினால் கழுவப்படுகிறோம். ரத்தத்தினால் கழுவப்படுவது மாத்திரமல்ல, அது ரொம்ப முக்கியம். தேவ ரத்தம் நம்முடைய வாழ்க்கையில். ஆனா மாற்றம் வேண்டும். We need to be renewed, we need to be transformed, we need to be changed, we need to move on from one glory to another glory. The greatest blessing that a person could have is a spiritual transformation. Greatest bliss. பணம் வரலாம், பொருள் வரலாம், வேலை வரலாம், கடன் பிரச்சனைகள் போகலாம், வியாதி குணமாகலாம், எல்லாம் வரலாம். ஆனா சுவாபம் இல்லை, சுவாபம் மாறவில்லை என்றால் ஆண்டவர் வைத்திருக்கிற destination and destinies can be corrupt, can become corrupt. Even the blessings that come down from heaven, if you don't obey, if you disobey God, even the blessings that come down from heaven, it is possible for the worm to destroy those blessings. அதே மன்னா, ஆண்டவர் கொடுக்கிற மன்னா, வானத்திலிருந்து இறங்கி வர மன்னா, அந்த மன்னாவை அவர்களால புசிக்க முடியவில்லை. ஏனென்றால் அது கெட்டு போனது. காரணம் என்ன? ஆண்டவர் என்ன சொன்னாரு, அன்னைக்கு சாப்பிடணும். ஆனா அவங்க இன்னைக்கு நம்ம கவலை என்பது ஒரு பிரச்சனை. டுடே we are afraid of tomorrow, we are afraid, so much of fear. அவ்வளவு பயம், ஐயோ ஐயோ. பயப்படாதீங்க. The moment you cease from fear, faith will start act, faith will be activated. The moment faith activates, the moment the faith becomes alive in you, faith will start activating the kingdom of heaven to work for you, the kingdom of God to work, the angels of God to work for you. You don't need to worry. Worry kills, worry destroys, worry. கவலை என்பது உன்னை கெடுக்கும். நல்ல ஆசீர்வாதத்தை கூட கெடுத்து போடுவது கவலை. Why did the people of Israel, God told them not to store it for tomorrow, but why did the people of Israel store it for tomorrow? Because they were afraid. They thought, இந்த வனாந்தரத்துல ஒருவேளை ஆண்டவர் நாளைக்கு கொடுக்கலன்னா நான் என்ன பண்ணுவேன், அதனால நான் என்ன பண்ணுவேன், எடுத்து வச்சுக்கிறேன். அப்பனா அவங்க சேர்த்து வைக்கிறத பத்தி அவர் சொல்ல, தப்பா சொல்ல. ஆனா ஆண்டவர் நாளைக்கு தருவாரோ தரமாட்டோம் சந்தேகப்பட்டார்ல, அந்த சந்தேகம் தான் அந்த மன்னாவை, புழுக்கள் அந்த மன்னாவிலே வந்தது, புழுக்கள் அந்த மன்னாவை கெடுத்து போட்டது. கர்த்தர் நல்லவர், ஒரு கிருபை என்றும் உள்ளது. பழைய வாழ்க்கை, பழைய பயம், பழைய துக்கம், பழைய அவிசுவாசம் இவைகள்லாம் இருந்தால் எப்படி ஆண்டவர் புதிய காரியம் வாழ்க்கையில நீ பெற்றுக்கொள்வ, ஆனா நீ சாப்பிடுறதுக்குள்ள கெட்டு போயிடும். நீ பெற்றுக்கொள்வ, அதை குடிக்கிறதுக்குள்ள அதை நீ பருகிறதுக்குள்ள அது சிந்தி போயிடும். அல்லவா? புது ரசத்தை புது துருத்தியில் வார்த்து வைப்பார்கள், அப்பொழுது இரண்டும் பத்திரமா இருக்கும். எதெல்லாம் பத்திரமா இருக்கும்? துருத்தியும் பத்திரமா இருக்குமா, ரசமும் பத்திரமா இருக்குமா? நீ ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பத்திரப்படுத்த போகிறாயா? ஆண்டவருக்கு வைத்திருக்கிற டெஸ்டினேஷன்ஸை பத்திரப்படுத்த போகிறாயா? ஆண்டவருக்கு கொடுத்த அபிஷேகத்தை நீ பத்திரப்படுத்த போக, ஆண்டவருக்கு கொடுத்த ஊழியத்தை நீ பத்திரப்படுத்த போகிறாயா? அல்லது சிந்தி கொண்டு இருக்கிறாயா? இல்ல துருத்தியையும் நாசம் பண்ணிட்டு இருக்கிற ஆசீர்வாதத்தையும் நாசம் பண்ணிட்டு, துருத்தினா ஆத்துமா, ஆத்துமாவிலும் சுகம் இல்ல, ஆத்துமாவில கொடுக்கப்பட்ட தேவனுடைய ஆசீர்வாதங்கள், தேவனுடைய நன்மைகள், ஆண்டவர் வைத்திருக்கிற எல்லா நன்மைகள், நன்மை கிருபையும் வாழ்நாளெல்லாம் உன்னை தொடருமே, அவைகள் எல்லாம் உள்ள இருக்கு, அதையும் நாசம் பண்ணிட்டு அப்புறம் ஆண்டவர் எனக்கு எதுவும் பண்ணல, ஆண்டவர் ஏன் என்னை இப்படி வதிக்கிறாரு, ஆண்டவர் ஏன் என் ஜெபத்தை கேட்க மாட்டாரு என்று நாம் புலம்புவது உண்மையாக அது முட்டாள்தனமாய். As I'm speaking,
இந்த வார்த்தைகள் நான் பேசும்போது God is opening up some realms for some people. ஒரு சிலருக்கு ஆண்டவர் ஒரு சில realmனா சில மண்டலங்களை சில டைமென்ஷன்ஸ் ஆண்டவர் திறக்கிறார். And God is saying, as I am speaking these words, ஆண்டவர் இந்த வார்த்தைகளை பேசும்போது உங்களுக்கு ஆண்டவர் சில மண்டலங்களை திறக்கிறார். மண்டலங்கள் ஆண்டவர் சொல்லுகிறாரு, step into that dimension. அந்த டைமென்ஷனுக்குள்ள நான் திறக்கிற இந்த வாசலுக்குள்ள இப்பொழுதே பிரவேசி. ஒரு பெரிய ஜெயத்தை நீ காண்பாய், ஒரு பெரிய விடுதலையை காண்பாய். God is opening up. சில உங்களுக்கு ஆண்டவர் இளைப்பாறுதல் என்ற வாசலை திறக்கிறார். நீ சோர்ந்து போய் கவலைப்பட்டு துக்கப்பட்டு நொந்து போயிருக்க ஆண்டவர் சொல்றாரு, வா உள்ள வா மகளே, வா வா, come and dwell. அதை விட்டு வெளியே வராது, அதுலயே இரு, அதுல இருக்க கற்றுக்கொள், அதை விட்டு வெளியே வராது. ஒரு சிலருக்கு ஆண்டவர் பொருளாதாரம் குறைவு, பொருளாதாரத்துல இருக்கிற அவமானம், பொருளாதாரத்துல இருக்கிற வேதனை, பொருளாதாரத்துல வருகிற எல்லா பிரச்சனைகள், ஏன்னா இவங்க சுயத்துல ஆண்டவருடைய ஆலோசனை கேட்காமல் சுயத்துல கெட்டு போகிற இந்த சுயத்தினுடைய எண்ணங்களை அவர்கள் கீழ்ப்படினதுனால கெட்டு போகிற சுயத்திலிருந்து வர எண்ணம் நம்மளை கெட்டு போக தான் செய்யும். இப்ப ஆண்டவர் ஒரு மண்டலத்தை ஓபன் பண்ணி சொல்றாரு, come and dwell here. I will show you how to be obedient in your finance. உன்னுடைய பொருளாதாரத்தை எப்படி அது எஜமானாய் இருந்து உன்னை வதைப்பதை காட்டிலும் நீ எனக்கு முக்கியத்துவம், என் ராஜ்யத்துக்கு என் நீதிக்கு முக்கியத்துவம், எப்படி இந்த பொருளாதாரம் என்ற காரியம் உன்னை தேடி வரும். இதுக்குள்ள வா மகனே, என் சத்தியத்துக்குள்ள வா. Enter into, let your soul enter into this realm, a realm of faith, a realm of creative miracles. நீங்க கேட்டுக்கொண்டு இருக்கும் பொழுதே ஒரு சிலருக்கு ஆண்டவர் சுகமளிக்கிற பரிபூர்ண சுகத்துல வாழ்கிற ஒரு realm ஆண்டவர் open. God is saying, come inside. You have almost resigned. இது வியாதி அவ்வளவுதான், என் வாழ்க்கையில இதை விட்டா நான் வெளியே வர முடியாது, இதுலதான் நான் இருக்கணும், இதுலதான் நான் மறிக்கணும்னு சொல்லிட்டு உன்னைக்குள்ளேயே நீ ஆல்மோஸ்ட் ரிசைன் பண்ணிட்ட, அக்ரிமெண்ட் போட்டுட்ட பிசாசு கிட்ட. ஆமா, இதுல நான் எவ்வளவு ஜெபம் பண்ணி பார்த்துட்டேன் பிரதர், எவ்வளவு நான் உபவாசம் பண்ணி பார்த்துட்டேன், ஆண்டவரை எடுக்கல. பவுல போல நானும் சொல்றேன், அவர் பலவீனத்தில் என் பலன். God is saying, no, I'm opening up a door. ஆண்டவர் சொல்ற, உனக்கு ஒரு கதவை திறக்கிறேன். You can walk in. Let your soul come in. என்னிடத்தில் வாருங்கள், வருத்தப்பட்டு வாரம் சும்மா பிறகு என்னிடத்தில் வாருங்கள். ஆண்டவர், God is opening a door, right? ஆண்டவர் சொல்றாரு, let your soul get into it. Run. The name of the Lord is a strong tower. The righteous run into it and they are safe. இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், இதோ தேவனுடைய நாமம் பலத்த கோட்டை, அந்த கோட்டையின் கதவுகள் இப்பொழுது திறக்கப்படுகிறது. விசுவாச கண்கள் கதவை இப்பொழுது சொல்ல, ஆண்டவரே இந்த வியாதி, இந்த மரண படுக்க, இந்த வியாதியினுடைய வஸ்திரத்தை நான் கழட்டி போட்டு உம்முடைய glorious வஸ்திரத்தை நான் போட்டுக்கொண்டு இந்த நாமத்துக்குள்ளே நான் இப்பொழுது ஓடுகிறேன். உள்ள சுகமா வாழ்வே. Don't come out. There's only one key for all these realms. It's the key of faith. It's a key of faith. People who desperately seek will see those doors opening right now in Jesus. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்று உள்ளது. பழையவைகளை ஒழித்து புதியவைகள் கடந்து செல்வோமா? பத்திரப்படுத்துவோமா? ஆண்டவர் கொடுத்த அபிஷேகத்தை பத்திரப்படுமா? ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதங்களை பத்திரப்படுத்துவோமா? எல்லா நன்மைகளும் எல்லா வித அருமையான தேவனுடைய ஆசீர்வாதம் நல்லவர். உலக பிரகாரம் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள், அபிஷேகம், வரங்கள், ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ண வேண்டிய ஞானம், கர்த்தருடைய வார்த்தையின் வெளிப்பாடுகள், ஆழங்கள், பரலோக ராஜ்யத்தினுடைய தரிசனங்கள், கர்த்தர் நல்லவர், வரப்போகிற காரியத்தை குறித்து புரிந்து கொள்ளுதல், அறிந்து கொள்ளுதல், சத்தியத்தை அறிந்து கொள்ளுதல், கர்த்தரை ருசி பார்க்கிற காரியங்கள், இதெல்லாம் வாழ்க்கையில வரணுமா? அதுக்கப்புறம் பொருளாதார ஆசீர்வாதங்கள், கடன் இல்லாத வாழ்க்கை, நீ கடன் வாங்க மாட்டாய், கடன் கொடுப்பாய். கர்த்தர் நல்லவர். Are we obeying that word? ஆண்டவர் கிட்ட ஒன்னு சொன்னா, you should never borrow. God told me, never borrow. Don't ever put your hand out and ask for money. Don't ever do that. You are bringing shame to my name. You are my son. ஆண்டவர் ஒன்னு என்கிட்ட சொன்னார், you are my child, you are my son. Don't ever dare to do. Don't ever put your hand out. The moment you start begging, you are bringing a lot of shame to me and the kingdom. I said, God, ஆண்டவர் எவ்வளோ, He's a God of dignity. He's a God of dignity. You know, God told me, ஆண்டவர் சொல்றாரு, என் ஊழியம் உனக்கு என்ன வேணுமோ நான் தருவேன். I will create, I will call things that are not. I will bring people. Don't ever dare to ask. Don't ever dare to put your hand out. நான் எப்பவுமே சொல்லுவேன், கையை இப்படி நீட்டுகிறவர்கள் மேல நீட்டும், கையை மேலதான் நீட்டணும். கீழே நீட்டணும்னா அது இருக்கிறதுலயே மிகவும் ஒரு கேவலமான, அது தேவனுக்கு ரொம்ப வேதனை காரியம். ஆண்டவர் சொன்னார், கடன் ஏன் வாங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு தெரியுமா? கையை நீட்டாதுன்றது. யார்கிட்ட கை நீட்டாதப்பா, அது எனக்கு மானக்கேடு, எனக்கு அவமானம். அதுவும் ஒரு ஊழியக்காரனாக, தேவ மகனாக, தேவ பிள்ளையாக. கர்த்தர் நல்லவர். Don't ever do that. Don't beg, don't ask. There's only one person we can ask. Ask and it shall be given. Pray to the Father. Pray. கர்த்தர் நல்லவர். யாரு தேவனிடத்துல கையை உயர்த்துகிறாங்களோ மன்னிப்பாக கையை நீட்டமா. The one who raises his hand and worships God will never beg. Will not never, bring his hand and ask people for money. You know something? God is a living God. He's alive. உள்ள வாசம் செய்கிறவர், உயிரோடு இருக்கிறார். உங்களோட பேசுவார், உங்களை அதட்டுவாரு, உங்களை திட்டுவாரு, உங்களை சிச்சிப்பாரு. எத்தனை தடவை ஆண்டவர்கிட்ட திட்டு வாங்கியிருக்கு, எத்தனை தடவை சத்தம் போட்டிருக்காரு, எத்தனை தடவை கோபப்பட்டிருக்காரு.
because he's alive in அவர் உயிரோடு இருக்கிறார். கர்த்தர் நல்லவர். கடிந்து கொண்டு இருக்கிறார். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும். சோ ஆண்டவர் ரொம்ப அருமையான தேவன். கர்த்தர் ரொம்ப நல்லவர். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்று. He is a God of dignity. He wants you to live a dignified life. ஒரு வார்த்தை, thou shall not borrow. If you only adhere and obey that word, you will start lending. If you don't obey that word, you will start borrowing. It's just the other way, vice versa. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. சோ இதுக்கெல்லாம் காரணம் என்ன? பழைய சுவாபம், நமக்குள்ள இருக்க அந்த பெக்கர்லி எலும்பு, நமக்குள்ள இருக்கிற அந்த தாழ்வு மனப்பம், நமக்குள்ள இருக்கிற அந்த லேக் ஆஃப் கான்பிடன்ஸ், நமக்குள்ள இருக்கிற அந்த ஏன் ஒரு மனுஷன் கடன் வாங்குறான்? He is not satisfied. He is not happy. He cannot believe that God can. He believes that he can do it. He can borrow. He can pledge because he believes that God cannot work. அதான் சொல்றேன், பழைய சுவாபம் உள்ள இருந்துச்சுன்னா என்னதான் புதிய வெளிப்பாடுகள், புதிய வசனங்கள் உள்ள வந்தா கூட அது கொஞ்ச நாள் இருந்து அது சிந்தி போகும், இல்லைன்னா கெட்டு போகும், இல்லை கிழிந்து. கர்த்தர் நல்லவர், ஒரு கிருபை என்று. அதனால இட்ஸ் ஹை டைம் that we terminate our past. God bless you all. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.